வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்களைய 12th சி பிசிக்ஸ் மணிகண்டன் ஆர் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ எப்படி ஆர்என் ஸ்பீக்கரில் நம்ம சவுண்டு இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது தான் ஆர்என் ஸ்பீக்கர். இங்கே ஒன்று வச்சுருக்கிறேன், இங்கே ஒன்று வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு ஸ்பீக்கரோடையும் கனெக்ட் பண்ணி இப்போ ஒரு ஆம்ப்ளிஃபையரில், சின்னதாக இருக்கிற ஆம்ப்ளிஃபையரில் நான் வச்சுருக்கிறேன். பேட்டரியோட கனெக்ட் பண்ணி இப்போ நான் இதில் வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் இதில் போடுற வீடியோவை நீங்கள் அப்டேட் ஆகும், நீங்கள் அதை பார்க்க முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்என் ஸ்பீக்கரை நம்ம கழட்டினோம்னா, இப்போ பாருங்கள், நான் கழட்டி காமிக்கிறேன். இப்போ நான் அதை கழட்ட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி போல்ட்டு போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை கழட்டிக்கிங்க. இப்படி எடுத்துட்டிங்கன்னா இதில் காயில் இருக்கும். இப்போ அந்த காயிலில் பார்த்தீங்கன்னா சில ஹோல்ஸ் போட்டிருக்கும். அதில் தான் நம்ம அட்டையை வைக்க போகிறோம். இப்போ அந்த அட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வெறும் மூணு அட்டை தான் இருக்கும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து லேசான அட்டை இருக்கும். அது போக அதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சம் மந்தமாக இருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும், அந்த அட்டையை வைக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம கரெக்டாக ஹோல்ஸ் எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லேசான அட்டை வைக்கணும். அது வந்து நம்மளுக்கு இப்போ பத்தாது, அதுக்காகத்தான் நம்ம இன்னும் அட்டை வெட்டணும். இப்போ நீங்கள் ஒரு சார்ட் பேப்பரோ இல்லை ஏதாவது நோட் புக் பேப்பரோ எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அட்டை வேணும் அப்படின்னா எலக்ட்ரானிக் கடையில் டயாப்பர் ஷீட் அட்டை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அட்டை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேஃபுக்கு நம்ம ஒரு சார்ட் பேப்பரில் அட்டை வெட்டிக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஒரு அட்டை வெட்டி வச்சுருக்கிறேன், அதை காமிக்கிறேன். இப்போ இந்த சார்ட் பேப்பரில் இந்த மாதிரி சைஸு இருக்கிற மாதிரி ஒரு அட்டை வெட்டிக்குங்க. நீங்கள் எந்த சார்ட் பேப்பர் வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா கெட்டியாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி போல்ட் ஹோல்ஸ் மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணிக்கிற பேப்பரை காமிக்கிறேன், இதில் பார்த்துக்குங்க. கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ், பெரிய ஹோல்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் நம்ம கட் பண்ணணும். இப்போ இந்த அட்டை பேப்பரை எடுத்து நீங்கள் இதில் கரெக்டாக அளவு வச்சு நீங்கள் கூட இதில் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண பேப்பர் நான் ஒன்று காமிக்கிறேன், பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இதில் எப்படி அட்டை பேப்பரை செட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். இப்போ இதில் ஒரு ஃபஸ்ட்டு நம்ம வெட்டின அட்டை பேப்பர் எடுத்து வச்சுக்குங்க. கரெக்டாக ஹோல்ஸு நம்மளுக்கு நட்டு போடுற அளவுக்கு இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து வச்சுக்குங்க. இப்போது அதே மாதிரி இன்னொரு ஷீட் எடுத்து அதே மாதிரி வைங்க. இப்போ வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நான் ரிப்ளை பண்ணி காமிக்க போகிறேன், மறுபடியும் இதில் எப்படி அட்டை ஃபிட் பண்ணுறதுங்கிறது. இப்போ இதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த அட்டை, இந்த அட்டை, இந்த அட்டை, இது மொத்தமாக மூணுமே அதுலேயே இருக்கும். நாம் இப்போ புதுசாக தான் ஒரு அட்டை வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெடி. இப்போ ரெண்டாவது அட்டையை நம்ம வச்சாச்சு. இனி அடுத்து நம்ம மூணாவது அட்டை வைக்கணும். இதையும் வச்சாச்சு. இப்போ நாலாவது அட்டை நம்ம வைக்க போகிறோம். இப்போ நம்ம டோட்டலாக அட்டை வைக்கிற எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம அதையே மேக்னெட்டோட க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போ எல்லா ஹோல்ஸும் கரெக்டாக நம்ம வச்சுருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். ஓகே வியூவர்ஸ், இப்போ ஓகே, நம்ம மேக்னெட்டோட அதை அட்டாச் பண்ண போகிறோம்.
ஓகே வியர்ஸ், இப்போ நம்ம அதை அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நட்டு போடணும், அதுக்கு டைட் பண்ணணும். இப்போ இதே மாதிரி நம்ம 4 ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி போல்ட் மாட்டிடணும். இப்போ நம்ம நட்டை ஃபுல்லாக அப்படியே டைட் பண்ணி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 4 போல்ட்டு அப்படியே டைட் பண்ணிட்டோம். இதே மாதிரி 4 போல்ட்டையும் டைட் பண்ணிக்கோணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயர் கனெக்ஷன் இதில் கொடுத்துக்கோணும். கொடுத்து கொண்டு ஒரு ஆம்ப்ளிஃபையரில் இப்போ பாருங்கள் நாங்கள் இதில் அவுட்புட் கொடுத்துருக்குறோம். ஓகே ஓகே, நாம் இப்போ இதை ப்ளே பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே வியூவர்ஸ், இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க. இப்போ இதில் என்ன இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் இருக்கிற நட்டை நம்ம டைட் பண்ணோம்னா வால்யூம் அப்படியே குறையும். ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு டைட் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சவுண்டு நல்லா கேட்கும் தெளிவாக. இப்போ நான் எஃபெக்ட் இப்போ காமிக்க போகிறேன். இப்போ இதில் ரொம்ப இந்த 2 நட்டை இப்போ டைட் பண்ண போகிறோம். இப்போ டைட் பண்ணால் இதனுடைய வால்யூம் அப்படியே டிக்ரீஸ் ஆகும். இப்போ அதை ஓரளவுக்கு லூஸ் பண்ணி விட்டோம்னா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ பாருங்கள். இருண்ணா போட்ட. ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்க. இப்போ இதில் 4 போல்ட்டையுமே நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா சவுண்டு உங்களுக்கு கரெக்டாக கேட்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு நட்டுக்கூட டைட்டு ரொம்ப டைட் வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு சவுண்டு கிளியராக கேட்காது. இப்போ ஓகே வியூவர்ஸ், நம்ம இப்போ இந்த ஆரன் ஸ்பீக்கரை எடுத்து இந்த கொடையில் நம்ம மாட்ட போகிறோம். இப்போ பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரனை நம்ம இதில் மாட்டியாச்சு. இப்போ இதை நம்ம ப்ளே பண்ணி பார்க்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இது எப்படி செட் பண்ணுறது, அதாவது நம்ம வால்யூமை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ போட போகிற வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் ஆகும். இப்போ ஓகே, இதோட முடிஞ்சுச்சு.